நாலாயிர திவ்ய பிரபந்தம் பெரியாழ்வார் திருமொழி மூன்றாம் பத்து ஒன்பதாம் திருமொழி உந்தி பரத்தல் கலி தாழிசை என்னாதென் தேவி கஞ்சிம்பூயாதால் தன்னாதன் காணவே தன் பூமரத்தினை வண்ணாத புள்ளால் வலிய பறித்திட என்னாதன் வன்மையை பாடிப்பற எம்பிரான் வன்மையை பாடிப்பற என்வில் வழிகண்டு போவென்று எதிர்வந்தான் தன்வில்லினோடும் தவத்தை எதிர்வாங்கி முன்வில் வலித்து முது பெண் உயிருண்டான் தன்வில்லின் வன்மையை பாடிப்பற தாசரதி தன்மையை பாடிப்பற உறுப்பினங்கையை தேரேற்றி கொண்டு விருப்புற்றங்கேக விரைந்தெதிர் வந்து செருப்புற்றான் வீரன் சிதைய தலையை சிறைத்திட்டான் வன்மையை பாடிப்பற தேவகி சிங்கத்தை பாடிப்பற மாற்று தாய் சென்று வனம் போகே என்றிட ஈற்று தாய் பின் தொடர்ந்தும் வீரான் என்ற கூற்று தாய் சொல்ல கொடிய வனம் போன சீற்றம் இல்லாதானை பாடிப்பற சீதை மணாலனை பாடிப்பற பஞ்சவர் தூதனாய் பாரதம் கை செய்து நஞ்சுமேல் நாகம் கிடந்த நட்பொய்யை போக்கு அஞ்ச பணத்தின் மேல் பாய்ந்திட்டருள் செய்த அஞ்சன வண்ணனை பாடிப்பற அசோதை தன் சிங்கத்தை பாடிப்பற முடியொன்றி மூவுலகங்களும் ஆண்டு உன் அடியேற்கருள் என்றவன் பின் தொடர்ந்த படியில் குணத்து பரத நம்பிக்கன்று அடிநிலையின்தானே பாடிப்பற அயோத்தியர் கோமானை பாடிப்பற காளி என் பொய்கை கலங்க பாய்ந்திட்டவன் நீள்முடியைந்திலும் நின்று நடஞ்செய்து மீள அவனுக்கருள் செய்த வித்தகன் தோல்வழி வீரமே பாடிப்பற தூமணி வண்ணனை பாடிப்பற தாக்கிலன் தம்பிக்கு அரசிந்து தண்டகம் நூற்றவள் சொற்கொண்டு போகி நூடங்கிடை சூர்பனகாவை செவியோடு மூக்கவள் ஆக்க அறிந்தானை பாடிப்பற அயோத்திக்கரசனை பாடிப்பற மாய சகடம் முதைத்து மறுதிருத்து ஆயர்களோடு போய் ஆனிரை காத்தனி வேயின் குழலூதி வித்தகனாய் நின்ற ஆயர்கள் ஏற்றினை பாடிப்பற ஆனிரை மேய்த்தானை பாடிப்பற காரார்கடலை அடைத்திட்டிலங்கை புக்கு ஓராதான் பொன்முடி ஒன்பதோடொன்றையும் நேரா அவன் தம்பிக்கே நீலரசீந்த ஆரா அமுதனை பாடிப்பற அயோத்தியர் வேந்தனை பாடிப்பற நந்தன் மதலையை காகுத்தனை நவின்று உந்தி பரந்த ஒளியிலை யார்கள் சொல் செந்தமிழ் தென் புதுவை விட்டு சித்தன் சொல் ஐந்தினோடு ஐந்தும் வல்லாட்கல்லல் இல்லையே ஐந்தினோடு ஐந்தும் வல்லாட்கல்லல் இல்லையே.